மண்டபத்தில் மளிகை ஜாமானம்லாம் இறக்கி வச்சாச்சு. இன்னும் மார்க்கெட்டு வேலை தான் இருக்குது. அதுவும் பிரச்சனை இல்லை. நாமக்கல்ல நம்ம பையன் மலர் தக்காளி கடை வச்சுருக்கான். அவன்கிட்ட சொன்னிட்டா போதும், வேணுங்கிறத கொண்டாந்து இறக்கிடுவாங்க்கா. சின்னமணி, வீட்டில் எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையை எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நானும் ஊருக்குள்ளே கொஞ்சம் பத்திரிக்கை வைக்க வேண்டிய வேலை இருக்குது, நானும் வச்சுட்டு வந்துடுறேன். செல்வி தனியாக இருப்பா, அவளை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கப்பா. சரிக்கா. அப்புறம் அவள் சின்ன பொண்ணு, அவள் ஏதாவது அவசரப்பட்டு ஏதாவது சொன்னான்னா அதை மனசில் எதுவும் வச்சுக்காத. நாம் பேசுகிறது எதுவும் அவளுக்கு தெரிய வேண்டாம். அவள் ஏதாவது குழப்பற மாதிரி பேசுனா உன் மனசில் எதுவும் வச்சுக்காதப்பா. ஏன்னா பொண்ணுமணி பண்ண தப்ப தயவு செஞ்சு நீயும் பண்ணிடாத. மாமா உசிரியே விட்டுருவாரு. என் தாலியை நீ தான் காப்பாற்றணும். என்னக்கா என் காலிலாம் விழுந்துகிட்டு இதையெல்லாம் நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? சின்ன வயசுலயே அப்பா அம்மா விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா நீயும் மாமாவும் தான் எங்களுக்கு தாய் தகப்பு மாதிரி இருந்தீங்க. இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் மாமாவோட மானத்தையும் கௌரவத்தையும் இழக்க விட மாட்டேக்கா. போதும்பா, எனக்கு அது போதும். சரி, செல்வியை பத்திரமா பார்த்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன். மாமா. என்ன செல்வி? நான் ரொம்ப பாகியசாலி இல்லையா மாமா? ஏன் செல்வி, ஏன் அப்படி சொல்ற? நான் ஆசைப்பட்டவரே என் கல்யாணத்துக்கு எல்லா வேலையும் செய்யறாரே மாமா. செல்வி செல்வி, இன்னும் 2 நாள்ல உனக்கு கல்யாணம். தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத. அந்த சின்னதோரை தானே ஆண்டவன் முடிச்சு போட்டு வச்சிருக்கான். அந்த வாழ்க்கையை சந்தோஷமா ஏத்துக்குமா? ஏன் மாமா, அக்கா மாதிரி நான் உசாரா இல்லைல்ல மாமா. அப்பாவோட கௌரவத்தை பத்தி கூட அவ கவலைப்படாம அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு அவ சந்தோஷமா இருக்கா. ஆனா நான் மட்டும் மனசுக்கு பிடிக்காதவனை கட்டிக்கிட்டு காலம் பூரா சாகணுமா மாமா? செல்வி, கலையிழந்து போன நம்ம வீட்டில் உன் கல்யாணத்தை வச்சுதான் களைகட்டி இருக்கு. அக்காவும் மாமாவும் முகத்துல இப்பதான் சிரிப்பே வந்திருக்கு. அந்த சிரிப்பை போய் நாம அழுகையா மாத்தக்கூடாது செல்வி. வாழ்க்கையில எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கிறது இல்ல. சில நேரத்துல சில உறவுகளுக்காக நாம மனசுல நினைச்சத விட்டு கொடுத்துதான் ஆகணும். மாமா, ஆம்பளைங்க நீங்க உங்களுக்கு வேண்டானா விட்டுருவீங்க. அது உங்களுக்கு முகத்துல பூசின பவுடர் மாதிரி. ஆனா பொம்பளைங்க நாங்க ஒருத்தர மனசுல நினைச்சுக்கிட்டா அது பச்சை கொத்தி வச்ச மாதிரி மாமா, செத்தாலும் அழியாது. இங்க பாரு மாமா, உனக்கு என்ன பிடிக்கலையா மாமா? பிடிக்கலைன்னா கூட சொல்லிரு மாமா, நான் என் முடிவை தேடிக்கிறேன். சொல்ல மாமா. ஐயோ செல்வி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு செல்வி. ஆனா அத கூட சொல்ல முடியாத சூழ்நிலை கைதியா இருக்க செல்வி. சூழ்நிலை கைதியா இருக்க மாமா. எனக்கு அது போதும் மாமா. எப்ப நான் உன் மனசுல இருக்கேன்னு நீ சொன்னியோ எனக்கு அதுவே போதும் மாமா, போதும். செல்வி, அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா நாம சேர்ந்து வாழலாம். இந்த ஜென்மத்துல விதி போல நடக்கட்டுமா? மாமா, நான் இந்த ஜென்மத்திலேயே உன் கூட சந்தோஷமா வாழணும் தான் மாமா இத்தனை கஷ்டத்தையும் தாங்கிட்டு இருக்க. செல்வி, இப்ப கூட வீட்டுல யாரும் இல்ல. அக்கா உன்னை தனியா விட்டுட்டு என்ன நம்பி வெளியே போயிருக்காங்க. அந்த நம்பிக்கையை நான் காப்பாத்தி ஆகணும் செல்வி. என்னை மறந்துடுமா. நீ என்னை மறந்துட்டு நீ ராசாத்தி போல வாழணும். அத நாளெல்லாம் நான் பார்க்கணும். இல்ல மாமா, நீங்க என்ன சொன்னாலும் என்னால ஏத்துக்க முடியாது.
மாமா போங்க. நான் கும்பிட்ற கடவுளுக்கு சக்தி இருந்துச்சுடா நிச்சயமா உங்களை என் கூட சேர்த்து வைப்பாரு மாமா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, என் காதல் மேல நம்பிக்கை இருக்கு மாமா. நான் வயசுக்கு வந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் உங்களை தான் மாமா என் மனசார நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு வாழ்வோ சாவோ அது உங்க கூட மட்டும்தான் மாமா. ராசாத்தி நீ வாழணும், அதை என்னாலும் நாம் பார்க்கணும். மகராசி போல் நீ வாழணும், ஓ வாழ்வது தேனாகணும். என்னோடு நீ சேரணும், உன்னோடு நான் வாழணும். பூமாலை நீ சூடணும், தினம் பாமாலைதான் நான் பாடணும். ஏன் ராசாத்தி நீ வாழணும், அதை என்னாலும் நாம் பார்க்கணும். பாதைய நீ மாத்திவிடு, உன் பயணத்தை நீ தொடர்ந்து விடு. போகும் வழி தெரியவில்லை, போகும் இடம் அதுவும் புரியவில்லை. என்னோடு நீ சேரணும், உன்னோடு நான் வாழணும். பார்வையில தெளிவிருந்தா பாதையின அறிஞ்சிடலாம். நேர்மையனோ வழி நடந்தா சேரும் இடமத புரிஞ்சிடலாம். நீ வாழணும், அதை என்னாலும் நாம் பார்க்கணும்.
அதை என்னாலும் நாம் பார்க்கணும். மகராசி போல் நீ வாழணும், ஓ வாழ்வது தேனாகணும். என்னோடு நீ சேரணும், உன்னோடு நான் வாழணும். பூமாலை நீ சூடணும், நிலப்பாமாலைதான் நான் பாடணும். ஏராசாத்தி நீ வாழணும், அதை என்னாலும் நான் பார்க்கணும்.